வணக்கம். சிஃபாப் மெத்தடை பயன்படுத்தி இந்த தேர்ட் லேயரில் எல்லோ எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் ஒரு பி ஷேப் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் இன்னொரு பி ஷேப். ஓகே, இப்போ இந்த எல்லோ தான், இந்த எல்லோ இப்படி இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே என் பிளேலிஸ்டில் சிஃபாப்னு ஒன்று போட்டு வச்சுருக்கேன், அதில் ஒரு சில வீடியோ இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க அதையும் பார்த்திங்கன்னா நல்லா புரியும். ஓகே, இப்போ இந்த எப்படி இந்த மெத்தடையும் இந்த லாஸ்ட்டு வீடியோவில் உள்ள மெத்தடையும் புரிஞ்சுக்கணும்னா ஒரு வித்தியாசம்தான் இருக்குது. இது ஒன்றா வந்துடும், ஸ்மால் பீன்னு நினச்சிக்கணும். இந்த சைடில் ஒரு எஜ் இருக்குது, அது மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டில் இங்கே ஒரு எல்லோ இருக்குது, இங்கே ஒரு எல்லோ, இங்கே ஒரு எல்லோ இருக்குது, அது மாதிரி இங்கே ஒரு எல்லோ பேக்கில் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் மூணு எல்லோ வரிசையாக இருக்கும், அதுதான் வித்தியாசம். இப்போ இந்த வீடியோ முடிகிறதுக்கு முன்னாடி ஒரு டயக்ராம் படி சொல்லுவேன், அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஓகே, இதை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். இந்த அல்காரிதத்தை நோட் பண்ணிக்கணும், இதை ஃப்ரண்ட் சைடில் வச்சு தான் செய்யணும். ஏன்னா இது ஸ்மால் பீன் இப்படி வச்சு இதை ஃப்ரண்ட்டில் வச்சு சால்வ் பண்ண போகிறோம். ஸ்மால் ஆரை எஃப்ஐ யூ எஃப் ஸ்மால் ஆர் யூஐ ஸ்மால் ஆரை யூஐ ஸ்மால் ஆர். இப்போ மேலே எல்லோ சால்வ் ஆயிடுச்சு, இப்போ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, இப்போ டயக்ராம் படி பார்த்துடலாம். இப்படி தான் டயக்ராம் போட்டுக்கணும். இந்த க்யூப்பில் பார்த்தது தான் இந்த ஒய்யுங்கிறதெல்லாம் எல்லோ கலர், அதை தான் ஒய்யன்னு எழுதியிருக்கேன். ஸ்மால் பி மாதிரி இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். சைடில், அதாவது பேக்கில், இந்த சைடில் ரெண்டு எல்லோ இருக்குது, நம்ம ரைட் சைடில் இந்த எஜ்ஜில் ஒரு எல்லோ இருக்குது, இங்கே ஃப்ரண்ட் சைடில் ஒரு எல்லோ இருக்குது. லாஸ்ட் வீடியோ அதையும் பார்த்துருங்க, சிஃபாப்னு பிளேலிஸ்டில் இருக்குது. அப்போ தான் வித்தியாசம் தெரியும், ஒவ்வொரு கேஸுக்கும் எப்படி எப்படி நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும்னு நம்ம தெரியணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு மாடல் பார்க்கலாம். தேங்க்யூ.